ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஹோம் டவுன் ஸ்பைசஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தபா ஸ்டைல் சிக்கன் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இப்போ நம்மளுக்கு தபா ஸ்டைல் சிக்கன் கறி இப்படி தான் இருக்கும். ஸோ இது எப்படி ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனில் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் நம்ம இதை கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நம்ம ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இதில் நான் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் ரெட் சில்லி பவுடர் போடுறோம், தனியாத்தூள், கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிடுறோம், சால்ட்டு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது மிளகாத்தூள், தனியாத்தூள், பெப்பர், சால்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துடணும். இதில் இப்போ நம்ம ஒரு 2-3 தக்காளி அரைச்சி வச்சு அதை நம்ம இதில் ஆட் பண்ணிடுறோம். டொமேட்டோ பூரின்னு சொல்லுவாங்க. நம்ம தக்காளி நல்லா அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், தக்காளி குக்காய் ஓரத்தில் எண்ணெய் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மாதிரி நல்லா ஆயில் வந்து பபுள்ஸ் வர டைமில் இப்போ நம்ம இதில் சிக்கனை ஆட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ நம்ம சிக்கனையும் இந்த கிரேவியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா இந்த சிக்கன் நல்லா வேகிற அளவு வரலும் நல்லா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பாருங்கள், எப்படி நல்லா வெந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மூடி போட்டு இப்போ வேக வச்சு திறந்துருக்குறோம். இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம மறுபடியும் மூடி வச்சிடலாம். இது ஒரு நல்ல ஒரு 20 மினிட்ஸ் வேகட்டுங்க. சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஆகும். இப்போ நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு சிக்கன் கிரேவி. ஸோ நம்மளுக்கு தபா ஸ்டைல் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.